பாத்திரம் கழுவும் சிங்க் அடைத்து விட்டதா? நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் கழுவக்கூடிய சிங்கை அடிக்கடி அடைச்சிடுங்க. அதனால அந்த எச்சில் தண்ணியெல்லாம் வெளியில் வரும், வீடே ரொம்ப மோசமாக மாறிடும். அது இல்லாமல் இந்த மாதிரி சிங்கு தொட்டியில் தண்ணி அடைக்கிறதுனால ஒரு பேட் ஸ்மெல்லும் ஏற்படுங்க. இது நமக்கு நோய்களையும் வர வைக்கும். இதை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த பாத்திரம் கழுவக்கூடிய சிங்கு அடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சமாக சோடா மாவு, வினிகர் இதை கலந்து அதில் போட்டு 1 மணி நேரம் கழித்து சுடு தண்ணியை ஊற்றி நீங்கள் அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் சுடு தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. இந்த அடைப்பு எல்லாமே நீங்கி கெட்ட மனம் அப்படிங்கிறது எல்லாம் மாறி ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக